ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நான் ஒரு வீலாக் போடலாம் அப்படின்னு தான் யோசித்தேன். ஏன்னா நாங்கள் ஊருக்கு போனோம். அந்த ஊருக்கு போனது ஒரு வீலாகாக போட்டால் நல்லாயிருக்குமே அப்படின்னு யோசித்தேன். போகிற வழி ஃபுல்லாக ஒரே க்ரீனரியாக இருந்தது. அதனால தான் சரி, கண்டிப்பாக அதை வீலாக் போடணும். நீங்கள் எல்லாருமே பார்ப்பீங்க, நிறைய கார்டன்லாம் பார்த்தேன். அங்கே நிறையா சீட்ஸ் எடுத்துகிட்டு வர்றது அண்ட் போகிற வழியில் நாங்கள் என்னெல்லாம் சாப்பிடுவோம், ஒரு ட்ராவல் பண்ணுறோன்னா அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுன்ற இன்ஸ்ட்ரக்ஷனும் நான் இந்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இப்போது பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ தான் சென்னையிலேருந்து கிளம்புறோம். காலையில் 6 o'clock ஆகிருக்கு. நல்லா இப்போ தான் வெயில் வெளியே வருது. அண்ட் போகிற ஏரியா ஃபுல்லாக க்ரீனரியாக இருந்தது. ஃபுல்லாக ஹைவே, மதுரை வரைக்கும் இதே ரோடு தான். அதனால சரி இந்த ரோட்டில் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இதில் 3 ways இருக்குது. சரி ஃபஸ்ட்டு போகிறப்போ இந்த ரோட்டில் போவோம், வர்றப்போ இன்னும் நிறைய கார்டன் இருக்க ரூட் வழியாக திண்டுக்கல் வழியாக வருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் வச்சுருந்தோம். இப்போது இங்கே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சோள தோட்டம். இப்படி சோளம் ஃபுல்லாக காய்ச்சிருக்கு பாருங்கள். அடுத்து நாங்கள் போகிற வழியில் மெயினாக ஒரு டயட்டீஷியனாக நாங்கள் என்னெல்லாம் யோசிப்போம், என்னெல்லாம் சாப்பிட்ணுன்றதை நாங்கள் திங்க் பண்ணி நாங்கள் ஃபாலோ பண்ணுவோன்றதை நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் மெயினாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஜாக் ஃப்ரூட், கோவா, அந்த ஹைவேஸில் விற்கும்ல, அந்த டோல்ஸ் கிட்டலாம் நிறையா விற்கும். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். அண்ட் மெயினாக பார்த்திங்கன்னா தண்ணி குடிச்சிக்கிட்டே இருந்தோம். 1 hourக்கு ஒன்ஸ் அது ஒரு சிப் ஆர் ஒரு 250 ml அது நீங்கள் குடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு டீஹைட்ரேஷன் இல்லாமல் இருக்கும். அண்ட் இப்போ ஃபுல்லாக மலை ஏரியா வந்துருச்சு. அடுத்தது ஃபுல்லாக க்ரீனரியாக இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு மதுரை, விருதுநகர், சிவகாசி எல்லா இடத்துக்கும் போயிட்டு லாஸ்ட்டில் சரி திண்டுக்கல் வழியாக வீட்டுக்கு வருவோம் அப்படின்னு பார்க்குறப்போ, அந்த திண்டுக்கல் வழியாக போனப்போ எடுத்தது தான் இது. ரொம்ப உள்ள திண்டுக்கல்லேருந்து நாங்கள் உள்ளே போனோம், அந்த கார்டன் மாதிரி இருக்கிற ஏரியாவை பார்க்குறதுக்கு. அங்கே ஃபுல்லாக எப்படின்னா அந்த ஆவாரம் பூ தான் நிறையா இருந்தது. அதுவுமே நான் அந்த விதை வேணும் அப்படி சொல்லி அங்கே காரை நிறுத்தி நாங்கள் அந்த விதையை பறிச்சுட்டு வந்தோம். சரி நம்ம வீட்டில் அந்த விதையை போட்டு வைக்கலாம், நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விதையோட எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் போட்டு வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் அந்த விதை எப்படி போடுறது என்ன ஏதுன்றது நான் சொல்கிறேன். இது நாங்கள் மார்னிங் மனோஜ் பவனில் சாப்பிட்டோம். அங்கே அவங்க பிளேட்டிங் பண்ணுறப்பவே அந்த பேப்பரில் அவ்வளோ இன்ஃபர்மேஷன்ஸ் போட்டிருந்தாங்க. ஹார்ட்டுக்கு இது நல்லது, இது கிட்னிக்கு நல்லது, இது ஸ்கின்னுக்கு நல்லது, இந்த ஃபுட்ஸ்லாம் அப்படின்னு சொல்லி அழகாக அவங்க போட்டிருந்தாங்க. அதை நான் சரி உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்த்தா தெரிஞ்சுப்பீங்கன்றதுக்காக நான் என் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுவும்
எங்ககிட்ட நிறைய பேர் முன்னாடியே கேட்டிருந்தீங்க ட்ராவல் பண்ணுறப்போ என்னெல்லாம் சாப்பிட்லாம். ஏன்னா வந்து இப்போது ட்ராவல் பண்ணுறப்போ புது புது ஏரியாஸ் பார்ப்போம், புது புது ஃபுட்ஸ் பார்ப்போம். அந்த ஃபுட்ஸ்லாம் பார்க்கும்போது இப்போ சைனீஸு, தாபா இந்த மாதிரி ஹைவேஸில் போகிறப்போ தாபாவில் சாப்பிடுவோம். தாபாவில் கூட நம்ம என்னெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக சாப்பிட்லாம் அப்படின்றத கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா வந்து இப்போ நான் வந்து ஒரு வெயிட் லாஸ் பிளானில் இருக்கேன் அப்படின்னா நான் வந்து என்னெல்லாம் சாப்பிட்டா என்னால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. நான் சொல்கிறது பெட்டர் என்னென்னா எல்லாமே அளவோடு சாப்பிடுங்க, அவ்வளோதான். எது நீங்கள் சாப்பிட்டாலுமே அளவோடு சாப்பிடுங்க. இப்போ வந்து நீங்கள் ஃபேமிலியாக போகிறீங்க அப்படின்னா ஒரு 4 டிஷ்ஷு ஆர்டர் பண்ணுங்கள், எல்லாமே ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா போதும், அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா வந்து நம்ம புது ஏரியாஸ் போகிறப்பையும் அதையும் நம்ம தவிர்க்க முடியாது. அந்த இதில் வந்து நம்ம டேஸ்ட் பார்க்கணும் அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தோணும். ஸோ அதையும் நம்ம தவிர்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். மெயினாக பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கும்போது ஃப்ரூட்ஸ் நிறையா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த ட்ராவல் பண்ணுறப்போ நமக்கே தெரியாமல் நமக்கு டீஹைட்ரேஷன் ஆகும். ஸோ இந்த ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து இந்த டீஹைட்ரேஷன் ஆகி பேல் ஸ்கின் ஆகும் ஒரு சில பேருக்கு தலை சுற்றுற மாதிரி ஆகும். ஒரு சில பேர் அடிக்கடி யூரினேஷன் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கணும் ட்ராவல் பண்ணுறப்போ. முடிஞ்சால் மாய்ஸ்சரைசிங் க்ரீம்ஸ் அதெல்லாம் கூட வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ட்ராவல் பண்ணுறப்போ இதெல்லாம் ஒரு சில பேருக்கு ஒத்துக்காது. ஸ்கின்னில் வந்து ஏதாவது அலர்ஜிஸ் மாதிரி ஆகலாம், இல்லைன்னா ட்ரை ஆகலாம். ஸோ இந்த மாதிரி க்ரீம்ஸ் எதாவது வச்சுக்கிட்டான் அப்படின்னா இல்லை கோகோனட் ஆயில் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விருதுநகர் மார்க்கெட்லாம் போய் நாங்கள் வந்து நிறையா அந்த பொட்டல் அப்படின்னு சொல்கிற இடத்துல நிறையா வாங்கினோம். அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் வந்து அடுத்த வாட்டி போனால் கண்டிப்பாக எடுக்கிறேன். ஏன்னா வந்து நிறைய நம்ம சென்னையில் கிடைக்காத காய் கூட அங்கே நிறையா இருந்தது. நான் புதுசாக பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா முள்ளிக்காய், கண்டங்கத்திரிக்காய் அப்படின்றது தான். ஏன்னா வந்து இங்கே அது இல்லை, அங்கே வந்து லிமிட்டடாக தான் இருந்தது, அங்கேயுமே நிறையாலாம் இல்லை. ஸோ அது வந்து ரொம்ப நல்லது, தைராய்டுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அங்கே வச்சுருந்தாங்க. சரி நான் அதை வாங்கிட்டு வந்து இங்கே இனிமேல் தான் அதை விதை போடணும். அதுவுமே நம்மளே விதை போட்டு நம்மளே எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நான் அதை வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னும் நிறையா நம்ம சேனலில் வந்து குக்கிங் வீடியோஸ்லாம் போடலான்ற ஐடியாவில் இருக்கோம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் அதுவுமே போடுவோம்.
ஃபுல்லாக பார்த்திங்களா ஒரே மலைக்கு நடுவில் தான் அந்த ஏரியா இருக்குது. நம்ம சுற்றி ஃபுல்லாக மலை தான் இருக்கும் அந்த ஏரியாவுக்கு நடுவில். அண்ட் எனக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த டச் மீ நாட் பிளான்ட் ரொம்ப தேடிட்டே இருந்தேன். எங்கள் ஏரியாவில் எதுவுமே கிடைக்கல. சரி அங்கே நிறைய இருந்தது அப்படி சொல்லி கொஞ்சோண்டு மட்டும் அதை எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் ஆவாரம் பூ விதை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த வீடியோ நான் இவ்வளோ தான் எடுத்தேன் வீலாகுன்னு. நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து அந்த விதையெல்லாம் நான் எப்படி வச்சேன், நெக்ஸ்ட் அது எப்படி வளர்ந்தது எல்லாம் நான் வந்து சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். அண்ட்